ஹலோ மக்களே, வெல்கம் டு ரியாலிட்டி கப்பல் vlogs. இப்போ நம்ம எங்கடா இருக்கோம்? பாம்பன் பிரிட்ஜில் தான் இருக்கிறோம். செம கூட்டம். ஸோ பாம்பன்லேருந்து இந்த ட்ரிப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் எங்கள் அம்மா அப்பாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்தது. பட் ஆனால் அப்போல்லாம் இது வந்துட்டு இது பிரிட்ஜெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏங்க இது இப்போதான் போட்டிருக்காங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் என் பசங்களுக்கு நான் கூப்பிட்டு வந்து காட்டுறது வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு எனக்கு. ராமேஸ்வரத்துக்குள்ள என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி பேக்கரம்பில் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டோம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சாரோட நினைவில்லத்துக்கு வந்திருக்கோம். ஸோ பசங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம எங்கே போனோம்னா டாக்டர் அப்துல் கலாம் சாரோட மெமோரியலை பார்க்க போனோம். அவரோட சயின்டிஸ்ட் மட்டும் இல்லை, நம்மளோட ப்ரீவியஸ் பிரசிடென்ட்டும் கூட தான். ஆமாம், அவருக்கான குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆமாம், கரெக்ட். ஸோ மேரேஜே பண்ணிக்காம அவர் லைஃப் ஃபுல்லாக இந்தியாவுக்காகவே டெடிகேட் பண்ணவர். ஓகேவா? பெரிய சயின்டிஸ்டாக இருந்தார். நிறைய மிசைல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இஸ்ரோவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் தனுஷ்கோடி போயிட்டு இருக்கோம். இது ராமர் கோவில். ஆனா அதுக்கு போகல, நாங்க நிறைய டைம் போயிட்டோம். ஆமா, இப்போ தனுஷ்கோடி நீ போயிட்ட. இவனுங்களை வச்சுட்டு மேய்க்க முடியல. 2 நாளா உயிரை வாங்குறானுங்க. கத்தி தலைவலி வந்துருது. எங்க பாருங்க, ஆளுக்கு கொண்டு தூக்கிட்டான். கொஞ்ச நேரம் கூட போதும்டா, அது கோயிலுக்கு வேணும்டா. ஸோ அல்ல செம்மையா வருது, காத்து செம்மையா அடிக்குது. எனக்கு தெரிஞ்சு அங்கே தனுஷ்கோடி லாஸ்ட் எட்ஜ் வரைக்கும் போயிட்டு வருது. டிராஃபிக் பயங்கரமாக இருக்கு இன்னைக்கு. அதனால இங்கே நிறுத்திட்டோம். எல்லாம் மொழி பீச் தான். காலெல்லாம் ஃபுல்லாக ஈரமாக மண்ணாயிடுச்சு. அப்படியே கருக்குள்ள வந்து இற போகிறானுங்க. மொத்தமாக டேமேஜ் ஆக போகுது. எங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்கிறதுனால எங்கள் கார் வந்து எப்போயுமே மெஸ்ஸியாக தான் இருக்கும். அதுவும் பர்டிகுலராக ஊருக்குலாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நாஸ்தியாயிரும். அதே மாதிரி ஏதாவது லாங் ட்ரிப்லாம் போகிறோம் அப்படின்னா கார் ரொம்ப டஸ்ட்டாக இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ இது மாதிரி கார் ரொம்ப டஸ்ட் ஆகிற டைமில் க்ளீன் பண்ணுறதுக்காக நான் கார் டிக்கியில் எப்பயுமே ஒரு ப்ராடக்ட் வச்சிருப்பேன். அதுதான் அகாரோவோட கார் வேக்யூம் கிளீனர். இந்த வேக்யூம் கிளீனர் ஒரு ABS பிளாஸ்டிக் பாடி. இந்த ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணும்போது இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெயின் யூனிட் இருக்கும், ஒரு ஹோஸ் இருக்கும், ப்ரஷ், ஸ்மால் ப்ரஷ், ப்ளோயிங் நாசல் இருக்கும், ஃப்ளாட் செக்ஷன் நாசல் இருக்கும், டைப் சி கேபிள் இருக்கும், அண்ட் அது கூடவே ஒரு யூசர் மேனுவல். இதில் எக்கோ மோட் அண்ட் மேக்ஸ் மோட் அப்படின்னு 2 மோட் இருக்குது. எக்கோ மோடில் 25 மினிட்ஸ் வரைக்கும் ரன் டைம் இருக்குது. 13 மினிட்ஸ் வரைக்கும் மேக்ஸ் மோடில் இருக்குது. இதில் 5000 mAh பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது கூடவே ஒரு டைப் சி ஃபாஸ்ட் சார்ஜிங் கேபிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ 4 ஹவர்ஸில் ஃபுல் சார்ஜ் ஆகிடும். எப்பயுமே இந்த கேபிளை ஒரு 5 வாட்ஸ் அடாப்டரில் யூஸ் பண்ணுறது நல்லது. சார்ஜ் ஏறும் பொழுது ரெட் லைட் எரியும். அதே சார்ஜ் ஃபில் ஆனதுக்கப்புறம் க்ரீன் லைட் எரியும். இதோட செக்ஷன் பவர் பார்த்தீங்க அப்படின்னா 16K பாஸ்கல். அதனாலேயே இதோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் எப்பயுமே ஃப்ளோரை வேக்யூம் பண்ணும்பொழுது மேக்ஸ் மோட் தான் யூஸ் பண்ணுவேன். இது 13 மினிட்ஸ் வரைக்கும் ரன் ஆகும். நல்லா செக்ஷன் பவர் கொடுக்கும். இதில் யூஸ் பண்ணியிருக்க 65,000 RPM இருக்க BLDC மோட்டார் டஸ்ட் எல்லாத்தையுமே ஈஸியாக புல் பண்ண ஹெல்ப் பண்ணுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் இருக்க மல்டிபிள் அட்டாச்மெண்ட்ஸ் ஈவன் தின் கார்னரில் இருக்கிற டஸ்ட்டை கூட எடுக்கிறது ஹெல்ப் பண்ணுது. காருக்கு மட்டும் கிடையாது, இதை 2-in-1 கார்லெஸ் வேக்யூம் கிளீனர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கார் அண்ட் ஹோம் நீட்ஸ் ரெண்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்பவே போர்ட்டபுளாக இருக்கிறதுனால நம்ம எங்கே போனாலும் ஈஸியாக கேரி பண்ணிட்டு போக முடியும். ரொம்ப லைட் வெயிட் அண்ட் காம்பேக்ட். இதில் அட்வான்ஸ்டு டியூவல் ஹெப்பா ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டீல் ஃபில்டர் அண்ட் ஹெப்பா ஃபில்டர் 2 ஃபில்டர் இருக்கிறதுனால ஈஸியாக ஸ்மால் டஸ்ட் பார்ட்டிகல்ஸை கூட அப்சர்வ் பண்ணிக்குது. அது கூடவே இந்த அலர்ஜி தர மாதிரி இருக்க ஸ்மால் டஸ்ட் பார்ட்டிகல்ஸையும் இது அப்சர்வ் பண்ணிக்குது. ஸோ எவ்ரி டைம் ஒரு ஹைஜீன் க்ளீனை என்ஷூர் பண்ணுது. இது ரொம்பவே டியூரபிள் அண்ட் ஈஸி மெயின்டெனன்ஸும் கூட. இதில் 300 ml டஸ்ட் கப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கெப்பாசிட்டி அதிகம். ஸோ இப்போ நான் கார் க்ளீன் பண்ணும்போது அதில் இருந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் தான் இது. இதை நேரடியாக நான் கை வச்சு எடுக்க முடியாது ஆப்வியஸாக. ஸோ இதில் ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன். அண்ட் இது வாஷபிள் அப்படிங்கிறதுனால இந்த கப்பை நம்ம ரிமூவ் பண்ணி ஈஸியாக வாஷ் பண்ணி ஒரு நல்ல டவல் வச்சு வைப் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா வைப் பண்ணிவிட்டு மாய்ச்சர் இல்லை அப்படின்னு என்ஷூர் பண்ணதுக்கப்புறம் இதை ரீஅட்டாச் பண்ணணும். இந்த ஃபில்டரை நம்ம கழுவக்கூடாது. அதுக்கு பதிலாக ப்ரஷ் வச்சு இதை க்ளீன் பண்ணிடலாம். நல்லா இதை கழுவணும்னு அவசியம் இல்லை. ப்ரஷ் வச்சாலே ஈஸியாக ரிமூவ் ஆகிடுது டஸ்ட்லாம். சப்போஸ் இந்த ஃபில்டரை கழுவணும் அப்படின்னா அதை வைப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ தண்ணி படாமல் பார்த்துக்கிறது. ஸோ ஈரப்பதம் இல்லை அப்படின்னு என்ஷூர் பண்ணதுக்கப்புறம் இதை திரும்ப நம்ம அட்டாச் பண்ணிடலாம். இந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள்.
இப்போ சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். எல்லாரும் டேன் ஆகிட்டோம், கருகருவென்று ஆகிவிட்டோம். என் நாளுடைய சிவனையே போற்று, என் நாட்டவர் கிரைவா போற்று. இந்த டெம்பிளுக்கு வந்திருக்கோம். திருப்புலானி ஊரணி அங்கே இருக்கு. நெக்ஸ்ட் அப்படியே உத்தரகோசம் மங்கை வந்தாச்சு. உத்தரகோசம் மங்கை, அதாவது நான் 2 டைம் வரேன். இங்கே வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். சொல்லுவாங்க இந்த கோயிலுக்கு வந்து வர்றதுக்கு வந்து எல்லாரையும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களாம் கடவுள். யாருக்கெல்லாம் வந்து பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் ஒரு சிலது பண்ணியிருக்கோமோ அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுவாங்களாம். அதனால் எல்லோரும் வந்து பார்த்துருங்க ஒரு டைம். அது அப்போ கையை பிடிக்க ஆரம்பிச்சா இன்னும் கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறோம். கையை விட்டான். ஆக்சுவலாக துருவுக்கு இன்னைக்கு பர்த்டே, ஆனால் நாங்கள் ட்ராவலில் இருக்கிறோம். நாங்கள் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம் சின்ன பையனோட பர்த்டேவை ஈவினிங். Happy birthday to you. Happy birthday to Dhruv. Happy birthday to you. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Until then, bye from Reality Vlogs. Bye bye.